இன்னைக்கு மார்க்கெட் பாசிட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஹையரா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 26,000 மார்க் நியரா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அண்ட் பேங்க் நிஃப்டி ஆல் டைம் லெவல்ஸ் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. மெஜாரிட்டி ஆஃப் த பாசிட்டிவிட்டி வாஸ் சீன் இன் மெட்டல், ரியாலிட்டி அண்ட் பிஎஸ்யூ செக்டர் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பேங்க் நிஃப்டியில நமக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு பேங்க் நிஃப்டியில் மீடியம் சிபிஆர் பட் டிஸ்டன்ஸ் பிட்வீன் சிபிஆர் டு R1 அண்ட் சிபிஆர் டு S1 கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. கேண்டல் சிபிஆருக்கு மேலே ஓப்பன் ஆகி செட் பண்ணும்போது இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கலாம். R1 ப்ரீவியஸ் டே ஹை ரீஜியனை நம்ம டார்கெட்டாக போடலாம். அண்ட் எஸ் இட் இஸ் அ லோ ப்ராபபிள் என்ட்ரி. ஏன்னா சிபிஆர் டு R1 குள்ளே இருக்கிறது நம்ம லோ ப்ராபபிள் என்ட்ரின்னு தான் சொல்லுவோம். லேட்டர் ஆன் மார்க்கெட் அந்த ரேஞ்ச்குள்ளேயே ஸ்டக்காக இருந்ததுனால நோ ஃபர்தர் என்ட்ரி. இதுதான் இன்னைக்கு பேங்க் நிஃப்டியில் நமக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாரத்துக்கான கம்ப்ளீட் வீக்லி அனாலிசிஸ் நம்ம யூடியூப் சேனல்ல நான் போஸ்ட் பண்ணிருக்கேன். லிங்க் பயோல இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க. இதே மாதிரி டெய்லி ட்ரேடிங் கான்டென்ட்க்கு ட்ரேடிங் வித் ஜிபியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.